ஹாய், திஸ் இஸ் கிருத்திஸ் லைஃப் ஸ்டைல். நம்ம இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். அது இந்த கொண்டைக்கடலையை வச்சு ஒரு வடை பண்ண போகிறோம். இது வந்து நான் காலையிலே ஊற வச்சுட்டேன் ஈவினிங் பண்ணுறதுக்கு. இப்போ அதை தண்ணியில் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து இந்த காஞ்ச மிளகா, அப்புறம் இந்த பொடியாக கட் பண்ணி இஞ்சியும் பூண்டும் இதெல்லாம் சேர்த்து நம்ம பருப்பு வடைக்கு எப்படி குறைன்னு அரைப்போமோ அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குறைன்னு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சோம்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். நம்ம பிசைஞ்ச மாவை இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை தட்டி எண்ணெய் சூடாகிட்டுருக்கு, அதில் போட்டு எடுத்துடலாம். என் வடையை எண்ணெயில் போட்டேன், வெந்துட்டுருக்கு. இப்போ வெந்ததை எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான கொண்டைக்கடலை வடை ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்கு நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.